Shalom. Shalom. Paradise Lost is an epic poem written by the British poet John Milton in the 1600s. பரதேசம் அழிந்தது அல்லது பேரடைஸ் லாஸ்ட் என்கிற உன்னதமான ஒரு காவியம் ஒரு பிரிட்டிஷ் காவியம் எழுத்தாளர் ஜான் மில்டன் என்கிறவர் 1600ஆம் ஆண்டில் இதை எழுதினார். It's about the fall of the angels, the fall of Adam and Eve, and the expulsion from the Garden of Eden, and hence the title Paradise Lost. இதை எதை குறித்தது என்று சொன்னால் தேவதூதர்கள் விழுந்தது மற்றும் ஆதாம் ஏவாள் விழுந்தது, அது மாத்திரமில்லாமல் ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டதும் குறித்து தான் எழுதப்பட்டது. ஆகையால் தான் Paradise Lost என்று சொல்லி கொடுக்கப்பட்டது. The word paradise comes from the Persian word paradise, meaning an enclosed or walled garden. பரதேசம் என்று சொல்லும் பொழுது பெர்ஷியாவினுடைய மொழியிலிருந்து பேரடேசே என்று சொல்ல வார்த்தையை பயன்படுத்தி அதனோட அர்த்தம் என்னவென்று சொன்னால் செவரு அல்லது மதில் ஏத்தின அல்லது மூடப்பட்டிருக்கிற ஒரு தோட்டம். The word was born into the Hebrew and it was called paradise, and in the Greek paradisos. இந்த வார்த்தையானது எபிரேய மொழியில் இப்படியாக தருவிக்கப்பட்டிருக்கிறது. அது பரதேஸ் என்று சொல்லுவார்கள் அல்லது கிரேக்க மொழியில் பரடேசோஸ் என்று சொல்லுவார்கள். When the Old Testament scriptures, the Hebrew scriptures, were translated into the Greek language around 250 BC. பழைய ஏற்பாட்டின் மொழியானது கிரேக்க மொழியானது ஏறக்குறைய கிமு 250ஆம் ஆண்டில் அது எபிரேயர் மொழிக்கு மாற்றப்படும் பொழுது That translation is known as the Septuagint. அந்த மொழிபெயர்ப்பானது செப்டுவஜென்ட் என்று சொல்லப்படும். And in that translation the word paradisos was used to refer to the Garden of Eden. அந்த மொழிபெயர்ப்பில் உள்ள வார்த்தை பரதேசோஸ் என்று சொல்லுகிற இந்த வார்த்தை அந்த தோட்டத்தை குறித்து அது பேசுகிறது. Now in this series on the garden, we started with the very first garden in the book of Genesis, the Garden of Eden. இந்த தோட்டம் என்கிற தெய்வ செய்தியில் தொடர்ச்சியான செய்தியில் பார்க்கும்போது முதல் தோட்டத்தில் இப்படியாக ஏதேன் தோட்டத்தில் நாம் ஆரம்பித்தோம். I spoke on the garden of creation, the garden of communion, the garden of provision, and the garden of rebellion. நாம் பேசப்பட்ட இந்த தோட்டமானது முதல் தோட்டமானது பார்க்கும்போது சிருஷ்டிப்பின் தோட்டம், பின்பு ஐக்கியத்தின் தோட்டம், பின்பு சந்திப்பின் தோட்டம் மற்றும் முரட்டாட்டத்தின் தோட்டத்தை நாம் கவனித்து வந்திருந்தோம். And from that garden we went to another garden where Jesus prepared himself before he faced his crucifixion. அந்த தோட்டத்திலிருந்து இன்னொரு தோட்டத்துக்கு நாம் போயிருந்தோம். எங்கவென்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவானவர் தன் சிலுவையை சந்திக்கும் முன்பாக நேரத்தை செலவழித்த தோட்டத்தை நாம் கவனித்தோம். And I spoke on the garden of confrontation and the garden of submission. அங்கே நாம் பார்த்தோம் மேற்கொள்கிற தோட்டம் மற்றும் அர்ப்பணிப்பின் தோட்டத்தை நாம் கவனித்திருந்தோம். And when Jesus died, his body was kept in another garden, and I spoke about the garden of confusion and the garden of resurrection. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்த பின்பு அவரை ஒரு தோட்டத்தில் வைத்திருந்தார்கள். அங்கே நாம் பார்க்கும்போது குழப்பத்தின் தோட்டம் மற்றும் உயிர்த்தெழுதலின் தோட்டத்தை குறித்து நாம் பார்த்திருந்தோம். Now we have come to the end of the series and we are going to look at what was lost, paradise lost. Now it's going to be paradise regained. நாம் இப்படியாக தொடர்ச்சியான இந்த செய்தியில பார்க்கும்போது கடைசி செய்தியாக இப்படியாக காணாமல் போன அந்த பரதேசமானது மீண்டுமாய் மீட்கப்பட்டு கொடுக்க போகிறது. இதை குறித்து நாம் கவனிக்க போகிறோம். I am going to speak on the garden of restoration. இது மீண்டுமாய் சீரமைக்கப்பட்ட இந்த தோட்டத்தை குறித்து பார்க்க போகிறோம். Revelation chapter 2 verse 7. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். He who has an ear, let him hear what the Spirit says to the churches. To the one who conquers, I will grant to eat of the tree of life which is in the paradise of God. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது. Pay attention. The tree of life in the paradise of God. இதை குறித்து கவனம் செலுத்துங்கள். தேவனுடைய பரதேசத்தில் ஜீவ விருட்சம். Now let's go back to the first garden, the garden of Eden in the book of Genesis. நாம் சற்று பின்னோக்கி பார்ப்போம். முதல் தோட்டம் ஆதியாகமத்தில் காணப்படுகிற இந்த ஏதேன் தோட்டத்தை குறித்து பார்ப்போம். Genesis chapter 2 verses 8 and 9. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் தொடங்கி 9ஆம் வசனம் வரை. And Yahweh God planted a garden in Eden in the east, and there he put the man whom he had formed. And out of the ground Yahweh God made to spring up every tree that is pleasant to the sight and good for food. The tree of life was in the midst of the garden, and the tree of the knowledge of good and evil. தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
Now in both gardens we see the tree of life. இந்த ரெண்டு தோட்டங்களில் பார்க்கும் பொழுது ஜீவ விருட்சத்தை நாம் பார்க்கிறோம். When the first man and woman rebelled against God, they were expelled from the garden. முதல் ஆணும் பெண்ணும் இப்படியாக தேவனுக்கு எதிராய் அவர்கள் காரியங்களை செய்தபோது, சிருஷ்டிப்பின் கர்த்தருக்கு எதிராய் செய்தபோது அவர்கள் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். The garden was closed to them and the access to the tree of life was forbidden. அந்த தோட்டமானது அது அடைக்கப்பட்டிருந்தது. பின்பு இந்த ஜீவ விருட்சத்துக்கு போகாதபடிக்கு அவர்கள் தள்ளுண்டப்பட்டார்கள். But in the new creation, the garden is restored and the access of the to the tree of life is once again open. ஆனாலும் இந்த புதிய சிருஷ்டிப்பில் நீங்கள் கவனிக்கும் பொழுது இந்த தோட்டமானது மீண்டுமாய் அது பெறப்பட்டது. பின்பு ஜீவ விருட்சத்துக்கு மீண்டுமாய் நமக்கு பாதை திறக்கப்படும். This new garden is not the same garden as the Garden of Eden, but a new garden which is called the paradise of God. இந்த புதிய தோட்டத்தை நீங்கள் கவனிக்கும் பொழுது நாம் ஆதியாகமத்தில் பார்த்த அதே தோட்டமாக இருக்காது. இந்த தோட்டமானது தேவனுடைய பரதேசம் என்று சொல்லப்படுகிறது. In the book of Genesis we read about the paradise being lost. ஆதியாகம புத்தகத்தில் பார்க்கும் பொழுது பரதேசம் தொலைந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். Curse came. அங்கே சாபம் வந்தது. But Jesus Christ came and took upon all the curse. ஆனாலும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து சாபத்தை எல்லாம் அவர் மீது ஏற்றுக்கொண்டு, and in the book of Revelation we have paradise restored. பின்பு பார்க்கும்போது வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தில் இந்த பரதேசமானது மீண்டுமாய் பெறப்பட்டது அல்லது சீரமைக்கப்பட்டிருக்கிறது. Instead of curse there will be blessings. சாபத்துக்கு பதிலாக இங்கே ஆசீர்வாதம் காணப்படும். I want to touch on three things. மூன்று காரியத்தை குறித்து நாம் கவனிக்க போகிறோம். Firstly, description. முதலாவது பார்க்கும்போது விவரிப்பு. Let's look at the garden. இந்த தோட்டத்தை இப்பொழுது நாம் காணுவோமாக. Secondly, dominion and devotion. இரண்டாவது காரியத்தை பார்க்கும்போது ஆதிக்கமும் தெய்வீகமும். What we will be doing in the garden. அந்த தோட்டத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம். And finally, decision, how to enter the garden. பின்பு இறுதியாக பார்க்கும் பொழுது தீர்மானம், இந்த தோட்டத்துக்குள் நாம் பிரவேசிப்பது என்றால் எப்படி. Let's first look at the garden now. In a short message like this, I can't touch on everything. I just want to focus on what is not in the garden. இந்த குறுகலான நேரத்தில் பார்க்கும்போது எல்லா காரியத்தையும் குறித்து நாம் கவனிக்க முடியாது. ஆனாலும் தோட்டத்தில் இராத காரியங்களை நாம் கவனிக்க போகிறோம். Revelation chapter 21 verse 4. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 4வது வசனம். He will wipe away every tear from their eyes, and death shall be no more. Neither shall there be mourning, nor crying, nor pain any more, for the former things have passed away. அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. There will be no more tears, because there will be no more death, mourning, crying or pain. இனி அங்கே கண்ணீர் இருக்காது. ஏன் என்று சொன்னால் அங்கே இனி மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. The former things, the things of the world right now that we experience and we go through, tears, sorrow, will no longer be in the restored garden. கடந்த காரியங்கள் அல்ல பழைமையான காரியங்களை பார்க்கும் பொழுது இந்த தோட்டத்தில் இனி இராது. எதுவென்று சொன்னால் கண்ணீர், துக்கம் அல்லது மற்ற காரியங்கள் எல்லாம் இந்த தோட்டத்தில் இருக்காது என்று சொன்னால் எல்லா காரியமும் புதுப்பிக்கப்படும். In the new heavens and the new earth, in a new creation, there will be no more sorrow. இந்த புதிய வானத்திலும் புதிய பூமியும் பார்க்கும்போது புதிய சிருஷ்டிப்பில் பார்க்கும்போது இனி துக்கம் இராது. Eternity will be one of bliss. நித்தியத்தை பார்க்கும் பொழுது ஒரு பேரின்பமான காரியமாய் இருக்கும். So the first thing that we see, what will not be in the garden of restoration is sorrow. இந்த மீண்டும் சீர்படுத்தப்பட்ட இந்த தோட்டத்தில் முதல் காரியம் நாம் பார்க்கிற காரியம் இனி இராத காரியம் என்னவென்று சொன்னால் துக்கம். Secondly, let's go to Revelation 22 verses 1 to 3. இரண்டாவது காரியமாக வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 3ஆம் வசனம் வரை கவனிப்போம். Then the angel showed me the river of the water of life, bright as crystal, flowing from the throne of God and of the Lamb, through the middle of the street of the city. Also, on either side of the river, the tree of life with its 12 kinds of fruit, yielding its fruit each month. The leaves of the tree were for the healing of the nations. No longer will there be anything accursed, but the throne of God and of the Lamb will be in it, and his servants will worship him. பின்பு பழுங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இருக்கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவானவைகள். இனி ஒரு சாபமும் இராது.
தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். This city is the new Jerusalem that will descend from heaven and will descend to the new earth. இந்த நகரத்தை பார்க்கும்போது இப்படியாக பரலோகத்தை விட்டு வெளியேறி இந்த புதிய பூமிக்கு வந்து இறங்குற நகரமாய் இருக்கும். We read about it in Revelation chapter 21 verses 1 and 2. இதை குறித்ததான காரியம் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 1 தொடங்கி 2ஆம் வசனம் வரை இதை நாம் வாசிக்க முடியும். There will be no more curse, nor anything accursed will be there, which means there will be no more sickness. அங்கே சாபமும் காணப்படாது, சபிக்கப்பட்ட எந்த ஒரு காரியமும் காணப்படாது. ஆகினால் இதோடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் இனி ஒரு எந்த நோயும் அங்கே காணப்படாது. Yet we read that the leaves are for the healings of the nations. ஆனாலும் இங்கே வாசிக்கிறோம் இப்படியாக இதனுடைய இலைகள் ஜாதிகளுக்கு இப்படியாக சுகத்தின் காரியமாய் இருக்கும் என்று சொல்லி. Why would we need healing when there will be no sickness? அங்கே நோய் இனி இராமல் இருக்கும் என்று சொன்னால் நமக்கு சுகம் என்ன அவசியம்? See, we are given in a pictorial form the tree of life that produces fruit regularly and the leaves are always there. In other words, continuous life and continuous healing. இங்கே ஒரு நமக்கு சித்திரமாய் காட்டப்படுகிறது இப்படியாக அங்கே ஜீவ விருட்சம் இருக்கும், தொடர்ச்சியாக அது கனி கொடுத்திருக்கும், அங்கே இலையானது நம்முடைய சுகத்துக்காக இருக்கும் என்று சொல்லி இது என்ன காண்பிக்கிறது என்று சொன்னால் வாழ்க்கையானது தொடர்ந்து இப்படியாக சுகபத்திரமாய் இருக்கும் என்று சொல்லி. Continuous life, continuous healing means no death, no sickness. தொடர்ச்சியான வாழ்க்கை, தொடர்ச்சியான சுகம் என்ன காண்பிக்கிறது என்று சொன்னால் அங்கே இனி எந்த ஒரு மரணமும் அல்லது நோயும் காணப்படாது. Sickness and death that abounds today in this world will be no more in the garden of restoration. இந்த உலகத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கிறதே போல அதிகமான நோய்களும் அதிகமான மரணங்களை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் சீர்படுத்தப்படுகிற அந்த தோட்டத்தை நீங்கள் கவனிக்கும் பொழுது இது எல்லாம் இனி காணப்படாது. No more sorrow, no more sickness. அங்கே இனி துக்கம் இல்லை, அங்கே இனி எந்த ஒரு நோயும் இல்லை. Thirdly, Revelation 21 verse 27. மூன்றாவது காரியம் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27வது வசனம். But nothing unclean will ever enter it, nor anyone who does what is detestable or false, but only those who are written in the Lamb's book of life. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். Revelation 22 verses 14 and 15. Blessed are those who wash their robes, so that they may have the right to the tree of life, and that they may enter the city by the gates. Outside are the dogs and sorcerers, and the sexually immoral, and murderers, and idolaters, and everyone who loves and practices falsehood. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் தொடங்கி 15ஆம் வசனம் வரை. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாகுவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். There will be no more place for anything that is unclean or false. In other words, there will be no more sin. அசுத்தமான காரியம் அல்லது பொய்யான காரியம் இனி அந்த இடத்தில் காணப்படாது. இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் இனி எந்த ஒரு பாவமும் இருக்காது. Sin is the real root of all the evil that we see and all the falsehood that we see. Sin is the real reason, but that will not be found in the paradise of God. இன்றைக்கு நாம் பார்க்கிற எல்லாம் தீமையான காரியங்களும் பொய்யான காரியங்களை பார்க்கும் பொழுது இதனுடைய அடிப்படை இலேந்து பார்க்கும்போது இந்த காரியமானது இனி தேவனுடைய பரதேசத்தில் எதுவும் காணப்படாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். All that causes pain now in this world, sin, sorrow and sickness will not be found in the paradise of God in the garden of restoration. இன்றைக்கு நாம் பார்க்கிற நம் வேதனைப்படுத்துகிற எல்லா காரியமும் பாவம், துக்கம், நோய்கள் இதெல்லாம் இந்த புதிய வானத்திலும் இந்த புதிய பூமியிலும் இந்த புது நகரத்திலும் இனி என்றென்றும் காணப்படாது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். Everything will be new. எல்லா காரியமும் புதிதாய் காணப்படும். Restoration is possible because Jesus Christ came. சீர்பொருத்தல் இது சாத்தியமான காரியம் ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து வந்தபடியினாலே. Because he gave his life, is able to redeem, and in the new creation none of this evil and wicked thing will be ever be found. அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தபடினாலே அவர் நம்மை மீட்டெடுக்க முடியும். ஆகினாலே இந்த புதிய சிருஷ்டிப்பில் பார்க்கும்போது எந்த ஒரு தீமையான காரியங்களும் சாபமான காரியம் பாவமான காரியம் பார்க்க முடியாது. Now around 700 to 800 years before Jesus Christ,
The prophet Isaiah prophesied about the crucifixion. இயேசு கிறிஸ்து பிறக்கும் முன்பே ஏறக்குறைய 700-800 ஆண்டுக்கு முன்பாகவே தீர்க்கதரிசி ஏசாயா அவரை குறித்ததான தீர்க்க தரிசனத்தை உரைத்திருக்கிறார். And the prophecy spells out exactly what Jesus carried upon himself when he died on the cross. இந்த தீர்க்கதரிசியானது இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும் பொழுது எதெல்லாம் அவர் மீது ஏற்றுக்கொண்டு சுமந்து கொண்டாரோ அதை குறித்தது எல்லாம் சரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. Isaiah 53 verses 4 to 6. Surely he has borne our griefs and carried our sorrows. Yet we esteemed him stricken, smitten by God, and afflicted. But he was pierced for our transgressions, he was crushed for our iniquities. Upon him was the chastisement that brought us peace, and with his wounds we are healed. All we like sheep have gone astray, we have turned everyone to his own way, and Yahweh has laid on him the iniquity of us all. ஏசாயா 53 அதிகாரம் 4 வசனம் தொடங்கி 6 வசனம் வரை. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல் வழித்தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். This prophecy even tells us the manner of how Jesus will die. In verse 5, he will be pierced, meaning crucifixion. இந்த தீர்க்க தரிசனத்தை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து எந்த முறையில் இப்படியாக மரணத்தை சந்திப்பார் அல்லது அவருக்கு கொல்லப்படுவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை குறித்து பார்க்கும்போது குத்தப்படுவார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் சிலுவையிலே அடிக்கப்படுவார். Now observe the three things that Jesus carried upon himself when he hung on the cross. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது 3 காரியத்தை அவர் மீது இப்படியாக சுமந்து கொண்டிருக்கிறார். இந்த காரியத்தை நாம் கவனித்து பார்ப்போமாக. Verse 4 says he carried our sorrows. So number 1, he carried our sorrows. 4வது வசனத்தை பார்க்கும் பொழுது நம் துக்கங்களை சுமந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். இதன் அர்த்தம் என்று சொன்னால் துக்கத்தை அவர் சுமந்து கொண்டார். Verse 5 says he was pierced for our transgressions and our iniquities. So number 2, he carried our sins upon himself. 5வது வசனத்தை பார்க்கும்போது நமக்காக அடிக்கப்பட்டு குத்தப்பட்டார் என்று சொல்லி பாவத்தை அவர் மீது அவர் சுமந்து கொண்டார். Now verse 4 says borne our griefs. Number 3, he carried our sickness. நம்முடைய துக்கங்களை சுமந்து கொண்டார் என்று சொல்லி 4வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால் நம்முடைய நோய்களை அவர் மீது அவர் ஏற்றுக்கொண்டார். Now the translation that I just read from is the English Standard Version. இந்த மொழிபெயர்ப்பை பார்க்கும்போது ஆங்கில மொழிபெயர்ப்பு ESV என்கிற மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிக்கிறோம். The word translated griefs is the Hebrew word koli, and Strong's Greek lexicon explains it as malady, anxiety, calamity, disease, grief, sickness. இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை பார்க்கும்போது எபிரேயர் மொழியிலே கோலே என்று சொல்லுவார்கள். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் நோய், கவலை, பேரழிவு, நோய், துக்கம் அல்லது நோய்கள் என்று சொல்லி நாம் சொல்லலாம். Some translations like the 1984 New International Version and the New American Standard Bible says infirmities. சில மொழிபெயர்ப்பிலே பார்க்கும்போது விசேஷமாக NIV ஆங்கில மொழிபெயர்ப்பு 1984 ஆண்டில் வந்ததும் NASB மொழிபெயர்ப்பில் நீங்கள் பார்க்கும்போது இதிலே பலவீனங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். Young's literal translation says sicknesses. YLT என்கிற மொழிபெயர்ப்பை பார்க்கும்போது இது நோய்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. The New Living Translation says he took our sicknesses and removed our diseases. NLT மொழிபெயர்ப்பிலே பார்க்கும்போது அவர் நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை அகற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். Some say that when we read Isaiah 53 that by his wounds we are healed, that is a reference to sins and not to sickness, because Jesus only carried our sins upon himself. சில ஆட்கள் இப்படியாக ஏசாயா 53 அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம் என்று சொல்லி இந்த வாக்கியத்தை வாசிக்கும் போது சில பேர் சொல்லுவார்கள் அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி இது நோய்களை குறித்து அல்ல என்று சொல்லி சொல்லுவார்கள். How did the Holy Spirit inspired apostles understand this part of the prophecy? பரிசுத்த ஆவியானவர் இந்த தீர்க்க தரிசனத்தின் பகுதியை அப்போஸ்தலர்கள் புரிந்து கொள்ள எப்படி அவர் உணர்த்திருப்பார்? Matthew chapter 8 verses 14 to 17. மத்தேயு 8 அதிகாரம் 14 வசனம் தொடங்கி 17 வசனம் வரை. And when Jesus entered Peter's house, he saw his mother-in-law lying sick with a fever. He touched her hand, and the fever left her, and she rose and began to serve him.
That evening they brought to him many who were oppressed by demons, and he cast out the spirits with a word and healed all who were sick. This was to fulfill what was spoken by the prophet Isaiah. He took our illness and bore our diseases. இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவளை கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளியர்கள் எல்லோரையும் சுஸ்தமாக்கினார். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. If you look at the footnote in your Bible, you'll find that this prophecy refers to Isaiah 53 verse 4. உங்கள் வேதாகமத்தில் அடிக்குறிப்பை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வாக்கியமானது ஏசாயா 53 அதிகாரம் 4வது வசனத்தை பார்க்கும்படியாக சொல்லும். Therefore Jesus also took upon himself our sicknesses. ஆகினாலே இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய நோய்களையும் அவர் மீது சுமந்து கொண்டார். Now Jesus took upon himself our sins, our sorrow, our sicknesses on the cross, and these are the three things that we will not see in the new heavens, in the new earth, in New Jerusalem. இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய துக்கங்களையும் நோய்களையும் பாவங்களையும் சிலுவையிலே அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகினாலே இந்த 3 காரியத்தை தேவனுடைய பரதேசத்தில் இந்த சீர்படுத்தல் பட்ட தோட்டத்தில் நாம் இனி காண மாட்டோம். No more sin, no more sickness, no more sorrow. அங்கே இனி பாவம் இராது, துக்கம் இராது, எந்த ஒரு நோயும் இராது. The prophecy spoke about Jesus carrying upon himself these 3 things, and when we look at the paradise of God, all these 3 are cancelled. இந்த தீர்க்க தரிசனத்தை கவனிக்கும் பொழுது இந்த 3 காரியங்களும் இயேசு கிறிஸ்து தன் மீது சுமந்து கொண்டார் என்று சொல்லி நாம் கவனிக்கிறோம். ஆனாலும் தேவனுடைய பரதேசத்தில் நாம் பார்க்கும்போது இந்த 3 காரியங்களும் இனி இராது அல்லது காணப்படாது என்று சொல்லி நாம் கவனிக்கிறோம். How wonderful it's going to be. எவ்வளவு அழகாக இந்த காரியம் இருக்க போகிறது. All that causes sorrow, pain, and all the evil and the wickedness that we see will be no more in this new garden in the paradise of God. நம்மை துக்கப்படுத்துகிற, காயப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற காரியங்கள் இதெல்லாம் இனி தேவனுடைய பரதேசத்தில் நாம் பார்க்க மாட்டோம். We have seen a brief description of the garden of restoration, but what will we do for all eternity in this garden? இந்த மீண்டுமாய் சீர்பொருத்தப்பட்ட இந்த தோட்டத்தில் என்ன காரியம் இருக்கும் என்று சொல்லி நாம் கவனித்தோம். ஆனாலும் நித்தியத்துக்கு என்று சொல்லி இந்த தோட்டத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம்? Let me just highlight on 2 things. 2 காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வருகிறேன். Revelation 22 verses 3 to 5. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் தொடங்கி 5ஆம் வசனம் வரை. No longer will there be anything accursed, but the throne of God and of the Lamb will be in it, and his servants will worship him. They will see his face, and his name will be on their foreheads, and night will be no more. They will need no light of lamp or sun, for the Lord God will be their light, and they will reign forever and ever. இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். அங்கே இராக்காலம் இராது. விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். The word translated worship also carries the meaning of service with it. ஆராதனை என்று சொல்லும் பொழுது இதனுடைய அர்த்தம் ஊழியம் செய்வதும் குறிப்பாகும். Worship which is communion with God and we reigning for all eternity. ஆராதனை என்று சொல்லும்போது தேவனோடு நாம் வைத்திருக்கிற சம்பாஷணை அல்லது ஐக்கியம், பின்பு நித்திய காலமாய் நாம் அவரோடு நின்று அரசாள போகிறோம். Dominion and devotion for all eternity in the garden of restoration, which is the paradise of God. இந்த மீண்டுமாய் சீர்படுத்தப்பட்ட இந்த தோட்டம், அதாவது தேவனுடைய பரதேசத்தில் பார்க்கும்போது அங்கே அரசாளுதலும் பக்தியும் அங்கே இருக்குமான காரியமாய் நாம் கவனிக்கிறோம். It's going to be a beautiful place. நிச்சயமாய் ஒரு அழகான இடமாய் இருக்க போகிறது. And we are going to be having sweet communion with God. தேவனோடு இப்படியாக ஒரு அருமையான உறவு நமக்கு இருக்க போகிறது. We will worship him, we will serve him, and we will reign for all eternity. நாம் அவரை ஆராதிப்போம், அவரை சேவிப்போம். அது மாத்திரமல்ல, நித்தியமாய் அவரோடு நின்று நாம் அரசாள போகிறோம். Would you like to be a part of that new creation? இந்த புதிய சித்திப்பின் பங்காளராய் நீங்கள் இருக்க விரும்புகிறீர்களா? Would you like to be a part of that garden, the garden of restoration, the paradise of God?
அந்த தோட்டத்தின் பங்காளராக அல்லது அதனுடைய ஒரு நபராக அதற்குள்ளாக, அதாவது தேவனுடைய சிஸ்திப்பின் தோட்டம் அல்லது இந்த தேவனுடைய பரதேசத்தில் நீங்கள் இருக்க போகிறீர்களா? Where there will be no more sorrow, no more sickness, no more sin. We will have devotion and dominion for all eternity. துக்கம் இல்லாத ஒரு இடம், நோய்கள் இல்லாத ஒரு இடம், இப்படியாக பாவம் இல்லாத ஒரு இடம், நித்தியமாக தேவனோடு ஒரு ஐக்கியம், ஒரு பக்தி இருக்கிற ஒரு இடமாய் அங்கே காணப்படுகிற இடத்தில் நாம் இருக்க போகிறோம். But if I want to be a part of it, what must I do? ஆனாலும் இதனுடைய பங்காளராய் அல்லது இதனுடைய பகுதியாய் நான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும்? Revelation 21 verses 5 to 8. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் வரை. And he who was seated on the throne said, Behold, I am making all things new. Also he said, Write this down, for these words are trustworthy and true. And he said to me, It is done. I am the Alpha and the Omega, the beginning and the end. To the thirsty I will give from the spring of the water of life without payment. The one who conquers will have this heritage, and I will be his God, and he will be my son. But as for the cowardly, the faithless, the detestable, as for murderers, the sexually immoral, sorcerers, idolaters, and all liars, their portion will be in the lake that burns with fire and sulfur, which is the second death. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், அந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். Revelation 22 verses 14 and 15. Blessed are those who wash their robes, so that they may have the right to the tree of life, and that they may enter the city by the gates. Outside are the dogs and sorcerers, and the sexually immoral, and murderers, and idolaters, and everyone who loves and practices falsehood. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் தொடங்கி 15ஆம் வசனம் வரை. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதுக்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதுக்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். A sample list is given of those who will be cast into hell. யாரெல்லாம் நரகத்துக்கு தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி உதாரணமான இப்படியாக வரிசை வண்ணை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. This is not a complete list, it's a sample list. இது ஒரு முழுமையான வரிசை அல்ல, ஆனாலும் இது ஒரு உதாரணமாய் கொஞ்சம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. But if you are doing any one of the things that we have just read beyond, you will be cast into the lake of fire, which is hell. நாம் வாசித்த இதில் ஏதாவது ஒரு காரியத்தில் நாம் ஈடுபட்டு கொண்டிருப்போம் என்று சொன்னால் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்று சொன்னால் நாம் இந்த அக்கினி கடலில் தள்ளப்படுவோம். Only those who wash their robes can enter and have access to the tree of life. தன்னுடைய வஸ்திரத்தை தொய்த்தவர்கள் மாத்திரமே இப்படியாக இந்த பரதேசத்துக்குள்ளும் ஜீவ விருட்ச கனிக்கும் நாம் போக முடியும். To wash your robe simply means to wash your life. நம்முடைய வஸ்திரத்தை துவைப்பது என்னவென்று சொன்னால் நம் வாழ்க்கையை சுத்தமாக்குவது. Now with what can we wash? எதை வைத்து நாம் கழுவ முடியும்? Revelation chapter 7 verse 14. வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். I said to him, Sir, you know. And he said to me, These are the ones coming out of the great tribulation. They have washed their robes and made them white in the blood of the Lamb. அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். The only thing that can wash us clean from all the sins that we have committed is the precious blood of Jesus Christ. நாம் செய்திருக்கிற எல்லா பாவங்களிலும் இருந்து நம்மை முழுமையாக கழுவி எடுக்க முடியும் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய மாசற்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மாத்திரமே. That is why Jesus shed his blood on the cross. ஆகினால் தான் இயேசு கிறிஸ்து தன் இரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார். And when we believe in him, when we completely surrender to him, that blood has the power to wash us clean.
அவரை மீது விசுவாசத்தை வைத்து முழுமையான அர்ப்பணம் நம் ஆண்டவருக்கு என்று செய்யும் பொழுது அந்த இரத்தமானது நம்மை முற்றிலுமாய் சுத்திகரிக்கும். If you have not genuinely repented of your sins, which includes your thoughts, your deeds, your wrong beliefs, then you cannot enter. நாம் மெய்யான மனம் திரும்ப, அதாவது நம் சிந்தையோடும் நம்முடைய நம்பிக்கையோடும் மற்ற காரியங்களோடும் மனம் திரும்பாமல் இருப்போம் என்று சொன்னால் இதுக்குள்ளாக நாம் பிரவேசிக்க முடியாது. The decision is yours. தீர்மானம் உங்களுடையது. If you will repent and accept the Lord Jesus as your Savior and Lord, His blood will wash your sins and make you into a new person. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புவீர்கள் என்று சொன்னால் அவருடைய இரத்தம் உங்களை முற்றிலுமாய் கழுவி ஒரு புதிய சிருஷ்டிப்பாக புதிய மனுஷனாய் மாற்றிவிடும். And if we were to do that, நாம் இதை செய்வோம் என்று சொன்னால் we will have access to the garden of restoration, into the paradise of God. இந்த பொருத்தலின் தோட்டம், அதாவது தேவனுடைய பரதேசத்துக்குள் போக நமக்கு அனுமதி கிட்டும். The choice is yours and the choice is mine. தீர்மானம் உங்களுடையதும் என்னுடையதுமாய் இருக்கிறது. I can choose between the garden or the lake. நான் இப்படியாக என்னால் தேர்வு செய்ய முடியும், நான் தோட்டத்துக்கு போக வேண்டுமா அல்லது இந்த கடலுக்கு போக வேண்டுமா என்று சொல்லி. The paradise of God or the lake of fire. தேவனுடைய பரதேசமா அல்லது அக்கினி கடலா என்று சொல்லி நான் தேர்வு செய்ய முடியும். What's your decision? உங்களுடைய தீர்மானம் என்ன? If you repent and believe in Jesus, that will be the right and the best decision you can ever make. நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து மீது விசுவாசத்தை வைப்பீர்கள் என்று சொன்னால் அது சரியான தீர்மானமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் செய்கிற ஒரு சரியான தேர்வு இருக்கும் என்று சொன்னால் இதுதான். Will you make that decision right now? இப்பொழுதே அந்த தீர்மானம் எடுப்பீர்களா? God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.